வணக்கம். உங்களை அழகிய அடுப்பங்கரைக்கு வரவேற்பது உங்கள் அன்பு தோழி அழகு. இன்னைக்கு நம்ம ஆரோக்கியமான சுவையான புத்துணர்ச்சிக்கு புதினா சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு செவக்க வறுத்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ 1/2 கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கியாச்சு. 4 பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்திங்கன்னா எண்ணெயில் வெடிச்சிடும். இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் நல்லா வதக்கியாச்சு. ஒரு தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/2 கட்டு மல்லித்தலையை நல்லா அலசிட்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ புதினா சேர்த்துக்கலாம். நான் 1 கட்டு புதினா எடுத்திருக்கேன். இலையெல்லாம் நல்லா ஆஞ்சிட்டு தண்ணியில் அலசிட்டு இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். பார்க்க நிறைய இருக்க மாதிரி இருக்கும். எண்ணெயில் வதக்கனே நல்லா சுருண்டு வந்துடும். புதினாவுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, மிளகு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வாசனையுள்ள தாவரம் புதினா. வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு அடிக்கடி இந்த புதினா இலையை சாப்பிட்டோம்னா நல்லா வாய் கமகமன்னு இருக்கும். புதினால நல்லா டீ பண்ணி சாப்பிடலாம். தலைவலிக்குது அப்படின்னா புதினா டீ பண்ணி சாப்பிடலாம். ஜீரண சக்தி அதிகமாக தூண்டும். புதினால நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. பிரியாணி இந்த மாதிரி மசாலா ஐட்டங்களை புதினா இலைகளை வாசத்துக்கு பயன்படுத்துவாங்க. நல்லா மணமாக இருக்கும். இன்னைக்கு புதினா சட்னி வதக்கிட்டு இருக்கோம். நல்லா வீடே கமகமன்னு இருக்கு. நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். ஒரு கட்டு புதினா சேர்த்தோம். இப்போ பாருங்க நல்லா வதக்கவும் புதினாவை எங்க அப்படின்னு காணான்னு தேடுற அளவுக்கு புதினா நல்லா சுருண்டு வந்திருக்கு. நல்லா சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அடிக்கடி புதினா சேர்த்துக்கங்க. உடம்புக்கு நல்லது. புதினாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கங்க. நான் புளியை கரைச்சி தண்ணியாக எடுத்திருக்கேன். சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கும் போது புளி சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் புளி புதினா சேர்க்கும் போது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா புளி தண்ணி ஊற்றி வதக்கியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 மூடி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ மேலே தூவிடலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு சட்னிக்கு புதினா சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஆற விட்டுறலாம்.
உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சட்னி அரைச்சிக்கலாம். புதினா சட்னியை இப்போ புதினா சட்னி வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி வந்து கெட்டியாக வந்து இருக்கும். காரம் வந்து நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் நல்லா அதிகமாக வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம். இப்போ சட்னியை தாளிச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 2 காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சதை வந்து சட்னி மேலே வந்து சேர்த்துடலாம். இப்போ அருமையான ருசியான ஆரோக்கியமான புதினா சட்னி வந்து தயாராகிடுச்சு. இட்லி தோசைக்கு வந்து தொட்டு சாப்பிட்லாம். நல்லா சாதம் சூடாக பண்ணி நெய் விட்டு இல்லை நல்லெண்ணெய் விட்டு இந்த புதினா சட்னி வந்து துவையல் மாதிரி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்ல ஆரோக்கியமான உணவு. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அழகிய அடுப்பங்கரைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் உங்கள் அன்பு தோழி அழகு.